ரா சம்பந்தனுக்கு பின்னர் தலைமை பொறுப்பை ஏற்கப் போவது யார்? வெளியான தகவல். செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் மீது வழக்கு தாக்கல். ஒமிக்ரான் வைரஸ் திரிபு தொற்றிய மூவரில் ஒருவர் நாட்டிலிருந்து வெளியேறினார். தாயகம் மக்களின் காணிகளை ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு வழங்க முனைப்பு காட்டும் வடமாகாண ஆளுநர். கடும் போக்குவாத இஸ்லாமிய அமைப்பை உடன் தடை செய்க ஞானசார தேரர் தெரிவிப்பு. முருத்தட்டுவே ஆனந்த தேரரிடமிருந்து விருதுகளை பெற மறுத்த பல்கலை மாணவர்கள். கீரிமலை காணி சுவீகரிப்பு முயற்சி முறியடிப்பு. வடக்கில் மீண்டும் ஆயுத கிளர்ச்சி, பின்னணியில் ரூ அமைப்பு, சர்ச்சையை கிளப்பிய அருண் சித்தார்த்தன். இலங்கை வாழ் இஸ்லாமிய மக்களுக்கு அடிப்படை வாதத்தை போதிக்கும், அதற்கு தலைமை வகிக்கும் தப்லீக் ஜமாத் அமைப்பை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுபல சேனா கோரிக்கை விடுத்துள்ளது. சவுதி உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகள் தப்லீக் ஜமாத் போன்ற அமைப்புகளை தீவிரவாத அமைப்பு என்ற அடிப்படையில் தடை செய்துள்ள நிலையில் இலங்கை அந்த அமைப்புகளின் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகுடாத்தி ஞானசார தேரர் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் இஸ்லாமிய அமைப்பு என்ற பெயரில் செயற்படும் பிரிவினைவாத அமைப்புகளுக்கு வழிகாட்டுதல், அரசியல் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளையும் தப்லீக் ஜமாத் அமைப்பே செய்து வருகின்றது. இந்த நாட்டில் வாழும் முஸ்லிம் மக்கள் மத ஆலோசனைகளை வழங்குவதற்கு அவர்கள் ஜமயத் உலமா சபையை உருவாக்கியுள்ளார்கள். இலங்கையில் வாழும் பாரம்பரிய முஸ்லிம்கள் உள்ளிட்ட அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் தலைமை வகிக்கின்றார் அந்த அமைப்பின் தலைவர் ரிசி முப்தி. அவரே தப்லீக் ஜமாத் அமைப்பின் தலைவர். ஆகவே நாம் தப்லீக் ஜமாத் அமைப்பை பிரதான சூத்திரதாரியாகவே கருதுகின்றோம். அவர்களே இஸ்லாமிய மக்களை தவறாக வழி நடத்துகின்றனர். இந்த விடயத்தை நாம் குறிப்பிடவில்லை. சவுதி அரேபிய அரசர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளதோடு சமூகத்துக்கு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாதத்தின் ஒரு கதவாக அறியப்பட்டுள்ள தப்லீக் ஜமாத் மற்றும் தாவா ஆகிய குழுக்களை தடை செய்வதாக சவுதி அறிவித்துள்ளது. இஸ்லாமிய சிறுவர்களை அடிப்படை வாதத்துக்கு உள்ளிருக்கும் கதவே தப்லீக் ஜமாத் அமைப்பு. அதற்குள் பல அமைப்பு காணப்படுகின்றன. இது தொடர்பில் பல முஸ்லிம் அமைப்புகளுடன் நாம் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளோம். கிழக்கு மாகாணத்தில் பல முஸ்லிம் மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை கூட ஜமயத் உலமா சபை இல்லாது செய்துள்ளது. ஆகவே தப்லீக் ஜமாத் அமைப்பை தடை செய்யுமாறு நாம் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். வஹாப் வாதத்துக்கு அனுசரணை வழங்கிய சவுதி அரசு இதனை தடை செய்கின்ற நிலையில் எமது நாட்டில் சஹ்ரான் உள்ளிட்டவர்களை தற்கொலை தாக்குதலுக்கு தூண்டிய இந்த வஹாப் வாதத்துக்கு தலைமை வகித்த தலைவர்கள் மற்றும் அவர்களின் அமைப்புகள் செயற்படுகின்றமை மிகவும் சிக்கலான விடயம். ஆகவே இது தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கையில் நேற்று உறுதிப்படுத்தப்பட்ட ஒமிக்ரான் வைரஸ் திரிபு தொற்றிய மூவரில் ஒருவர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விசேட வைத்தியர் ஹேமந்த ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்ட சில PCR மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் குறித்த ஒமிக்ரான் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து ஆராய்ந்த போது அவர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக தகவல் வெளியானது. குறித்த நபர் இலங்கைக்கு வந்தபோது குறைந்தது ஒரு PCR பரிசோதனையேனும் செய்திருக்கின்றார். விமான நிலையங்களில் இருக்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் வைரஸ் திரிபு நாட்டுக்குள் நுழைவதை தடுப்பதும் தங்களுக்கு உலகில் வேறு நாடுகளுக்கு முடியாமல் போயுள்ளதாக பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர் நாட்டிலிருந்து வெளியேறிய நபர் தொடர்பாக எங்களிடம் தகவல் உள்ளது. ஆனால் அவர் எவ்வாறு வெளியேறினார் என்பது குறித்து தொடர்ந்தும் விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விசேட வைத்தியர் ஹேமந்த ஹேரத் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வலிமை தொடர்ந்தும் தக்க வைக்கப்படுவதற்கு ரா சம்பந்தனின் தலைமைக்கு பின்னர் கூட்டு தலைமை ஒன்றின் அவசியம் குறித்து கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. வடமாகாண சபையின் முன்னாள் அவைத்தலைவர் CVK சிவஞானம் இதனை தெரிவித்துள்ளார். இது தமது தனிப்பட்ட கருத்து மாத்திரமல்ல, யதார்த்தமான கருத்துமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. உடல்நல பாதிப்பால் தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சை பெற்று வரும் அவர் மருத்துவர்களின் ஆலோசனையின் பிரகாரமே இந்த முடிவை எடுக்கக்கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து கேட்டபோது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரா சம்பந்தன் தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் நிலையிலிருந்து விலகுவது குறித்து ஆராயப்படவில்லை என்று CVK சிவஞானம் தெரிவித்தார். கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனுக்கு பின்னர் கூட்டமைப்புக்கு தலைமையேற்க அத்துடன் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு செல்ல தற்போதைய நிலையில் ஆளுமையை தேடுவதை காட்டிலும் கூட்டு தலைமையே பொருத்தமானது என்பது எமது கருத்தாகும். இதன் மூலமே கூட்டமைப்பில் உள்ள 3 கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கான வலிமையான பேரம் பேசும் சக்தியாக நிலைத்திருக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பொத்துவிலில் இருந்து பொலிகண்டி வரையான பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு எதிரான 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2021 பிப்ரவரி 3ஆம் தேதி பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரணியில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் பிரதிநிதிகள், அரசியல் கட்சி அங்கத்தவர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உறுப்பினர்கள் என 32 பேருக்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பொத்துவில் காவல்துறையினர் தாக்கல் செய்த வழக்கு மற்றும் திருக்கோயில் காவல்துறையினர் தாக்கல் செய்த வழக்கு என 2 வழக்குகளுமே இன்று பொத்துவில் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் ரூபாய் 5 லட்சம் சுயப்பிணை வழங்கி விடுதலை செய்ததோடு வழக்கை எதிர்வரும் அடுத்த வருடம் மார்ச் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் 32 நபர்களின் பேர் வாசிக்கப்பட்ட போதும் 9 பேர் மட்டுமே இன்று சமூகம் கொடுத்தனர். ஏனையவர்களுக்கு மீண்டும் அழைப்பாணை வழங்குமாறு காவல்துறையினருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் செயலாளர் சே. நிலாந்தன் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோடு பற்றி நியூஸ் இணையதள உரிமையாளர் சயனோலி பவன் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளமை என்பது இந்த நாட்டில் ஊடக சுதந்திரம் என்பது இல்லை என்பதை காட்டுகின்றது என ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். முருத்தெட்டுப்பு ஆனந்த தேரரிடமிருந்து பட்டமளிப்புக்கான விருதுகளை பெற மாணவர்கள் மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பல்கலைக்கழகத்தின் தற்போதைய உபவேந்தர் முருத்தெட்டுப்பு ஆனந்த தேரரிடமிருந்து பட்டமளிப்புக்கான விருதுகளை பெற மாணவர்கள் மறுத்துள்ளனர். இதேவேளை முருத்தெட்டுப்பு தேரரிடமிருந்து பட்டமளிப்பு சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டுள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் அதற்கான விருதுகளை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள மறுத்துள்ளனர். முருத்தெட்டுப்பு ஆனந்த தேரர் உபவேந்தராக நியமிக்கப்பட்டமையானது ஒரு அரசியல் நியமனம் என்ற காரணத்தினால் அதனை பகிரங்கமாக எதிர்க்கும் வகையில் மாணவர்கள் இதனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நாரகன்பட்டி அபயராம விகாரையின் விகாராதிபதியான முருத்தெட்டுப்பு ஆனந்த தேரரை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக கோட்டபய ராஜபக்ச நியமித்தார். பொதுஜன பெரமுனவின் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர உதவியதன் காரணமாக அவருக்கு இந்த பதவியை வழங்கியதாக ஜனாதிபதி பகிரங்கமாக தெரிவித்தார். இந்த நிலையில் உபவேந்தர் பதவிக்கு முருத்தெட்டுப்பு ஆனந்த தேரர் தகுதியற்றவர் என பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த கல்வியலாளர்கள் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வெலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் தனியார் காணிகளை சுபீகரிக்கும் முயற்சி இன்றைய தினம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இன்று காலை 9 மணியளவில் கீரிமலை J226, காங்கேசன்துறை மேற்கு J223 பகுதிகளில் 21 பேருக்கு சொந்தமான 30 ஏக்கர் காணி நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தேவைக்கு சுவீகரிப்புக்காக அளவீட்டு பணிகள் நில அளவை திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படவிருந்தது. அளவீட்டு பணிகளை தடுத்து நிறுத்துவதற்காக குறித்த இடங்களில் ஒன்று கூடிய காணி உரிமையாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். தொடர்ந்து காணி அளவீட்டு நடவடிக்கைகளை தற்காலிகமாக கைவிட்டு நில அளவை திணைக்கள உத்தியோகத்தர்கள் அவ்விடத்தில் இருந்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லா கொண்டு வேக்கில் விடு. வடமாகாணத்தில் மீண்டும் ஒரு ஆயுத கிளர்ச்சி ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக ஜாழ் சிவில் சமூக மையம் தெரிவித்துள்ளது. வடக்கில் ஏற்கனவே ஆயுத குழுக்கள் இருப்பதாக அதன் தலைவர் அருண் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அந்த குழுக்களின் பின்னணியில் இந்தியாவும் ரோ உளவுத்துறையும் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.